No. நீ என்ன செஞ்சிட்டு இருக்கற? என்னடா? என்ன கண்ணுக்குட்டி? உனக்கு 2 சுகர் வேணுமா? 1 சுகர் வேணுமா? 2 சுகர் வேணுமா? என்ன சாப்பிட்ற? பேச மாட்டியா? ஏன் பேச மாட்ட? நான் ஒன்று டேஸ்ட் பார்க்கறதுக்கு தானே எடுத்தேன். ஏன் அம்மாவும் டேஸ்ட் பார்க்கணும்ல? அது உனக்கு பிடிச்ச ஃபுட்டா? என்ன ஃபுட் அது? பேச மாட்டியா? அது என்ன ஃபுட்டுன்னு சொல்லு. ஏன் Prajeeth, good boy or bad boy? Good boy or bad boy? Prajeeth, very very good boy. Prajeeth French fries சாப்பிட்டுட்டு இருக்கான். இனி டீ வேணும்னு கேட்குறான். டீ கொடுக்கணும். கரெக்ட்? You want tea? நீ வெயிட் பண்ணு. சரி சரி மக்களே, நீ வந்து சொல்லு, சப்ஸ்கிரைப் மை சேனல் சொல்லு, நான் கட் பண்ணிடலாம். பாய். பாய் சொல்லு. பாய். சப்ஸ்கிரைப் மை சேனல். வெரி Okay, bye bye. Good night, Solida. Good night. Take care. See you soon. Sollu. Okay. Terila. Okay. Bye bye. Thank you for watching. Correct? சாப்பிட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சா? இனி என்ன வேணும்? டீ வேணுமா? சரி, என்னாச்சு? கேள்விப்பட்டு கவனமா இருக்கணும்ல. நீ தான் கவனமா இருக்கணும். அம்மா தந்தேன்னா நீ எதுக்கு அப்படி விசுக்குன? பிளேட்டு கீழே வந்துடாம என்ன பண்ணிட்டு இருக்கிற? என்ன பிளாக் டீ குடிக்கிறியா? ஓகே. உனக்கு பிடிக்குமா? ஓகே. அது ஏன் ஒரு விரல் மட்டும் ஸ்வங்கன்னு நிற்கிது? என்ன மக்களே? ஹேண்ட் டேட்டியா இருக்குதா? ஓஹோ. You want more? You like it? French fries நல்லா இருந்ததா? டீ நல்லா இருக்குதா? உனக்கு ரொம்ப பிடிக்குமா? நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? டீ குடிச்சிட்டு டிவி பார்த்துட்டு இருக்கிறியா? டிவியில் என்ன ஓடுது? கப்பை நவுத்து வச்சுட்டு பேசு. என்ன சொன்ன? கேட்கவே இல்லை. சத்தமாக சொல்லு. மோட்டு பட்டில் ஸ்வங்கினி போகுதா? அதுதான் பார்த்துட்டு இருக்கிறியா? உனக்கு மோட்டு பட்டில் ரொம்ப பிடிக்குமா? ஆஹா. அது எந்த லாங்குவேஜில் ஓடிட்டுருக்கு?
மலையாளம் லாங்குவேஜில் ஓடிட்டுருக்கா. ஒன் மோர். குட். ஸ்வீட்டாக இருக்குதா? ஸ்வீட்டாக இருக்குதா? Bye bye. Say bye bye. கப்ப கீழே எடுத்துட்டு பேசு. Bye bye. சத்தமா? Say loudly. Bye bye. Subscribe my channel. Subscribe my channel. என்ன? Subscribe. What's your name? சொல்லு. What is your name? My name is Prajeeth. கப்ப தள்ளி வச்சுட்டு சொல்லுடா. What is your name? My name is Prajeeth. Good. Bye. Bye. தாங்க. மோனல் ஊத்துதா? தூக்கி பிடிச்சாது. சரி இப்போ சொல்லு. What is your name? சொல்லிட்டு இருந்தா நான் எனக்கு மண்டை அடிக்கிறது. வச்சிடு. ஏன்? டேய். ஏன்டா நீ பேசு. பேசு. நீ தான் காஃபி குடிச்சாச்சுல. What is your name? சொல்ல மாட்டியா? ஏன்? சொல்லு கண்ணே. அம்மா வேண்டாம். Don't touch.